டேய், நகைக்காக கழுத்துல நடக்கிறத அக்கிறது, தண்டத்திய காதோட அறுக்கிறதுன்னு பப்ளிக்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா? நகை வேணும்னா நேரம் நகைக்கடைக்கே போயிடணும். அதே மாதிரி பணத்துக்காக பிட் பாக்கெட் எல்லாம் அடிக்கப்படாது. ஸ்ட்ரைட்டா பேங்குக்கே வந்துடணும். இது அண்ணனுடைய பாலிசி. டேய், இப்ப அண்ணன் உள்ள போனவன என்ன வேணாலும் நடக்கலாம். பேங்க் எப்படி அல்லாட போகுதுன்னு வேடிக்கையை மட்டும் பாரு. என்ன பாரு, நல்லா பாரு. நேராக நேராக என் கண்ணு இருந்து செவந்துகிட்டே இருக்கு. திடீர்னு கோபத்துல கொந்தளிச்சு துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளிட்டு வச்சுக்க, பேங்கே ஃபயர் ஆயிரும்.